Hi friends, welcome to the channel fishandpetshobby. இன்னைக்கு வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படினா பார்த்தோம்னா பேர்ட்ஸ் வந்து ஸ்ட்ரேஞ்சா வந்து சவுண்ட் கொடுக்குது. ஏன்னா வந்து 24 மணி நேரமும் வந்து கத்திக்கிட்டே இருக்கு. ஏன் எதுக்கு அப்படிங்கற பத்தி தான் வந்து நம்ம இந்த வீடியோ ஃபுல்லா டிஸ்கஸ் பண்ண போறோம். சோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். இதுவரை நீங்க நம்மளோட அமேசிங் வைல்ட் ஃபேக்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்தீங்க, ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்தீங்க, மறக்காம கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. ஸோ அந்த சேனலுக்கு எக்கச்சக்கமான ஃபேக்ட்ஸ் மற்றும் வீடியோஸ் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அந்த சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ ஓவராலாக இந்த வீடியோ அப்போ நம்ம பார்த்துட்டோம்னா ஜென்ரலாக வந்து நம்ம பேர்ட்ஸ் அப்படிங்கிறத வந்து சவுண்டு கண்டிப்பாக கொடுக்கும். அதாவது வந்து அதனால் பேச முடியாது. ஸோ அதனால் வந்து எப்போயுமே வந்து சவுண்ட் அப்படிங்கிறத ப்ரொடியூஸ் பண்ணும். இந்த சவுண்ட் அப்படிங்கிறது வந்து நார்மலாக இருக்கிற வரைக்கும் வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. சம்டைம்ஸ் வந்து வியர்டாக சவுண்டு கொடுக்கும், சில சமயம் வந்து சம்மந்தமே இல்லாத மாதிரி சவுண்டு கொடுக்கும். சில டைம் வந்து என்ன மாதிரி ஆகும்னா வந்து தொடர்ச்சியாக கத்திக்கிட்டே இருக்கும். ஸோ ஒரு அரை மணி நேரமாக இருந்தாலும் சரி, ஒரு 1/4 மணி நேரமாக இருந்தாலும் சரி, வாயை மூடாமல் கத்திக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கப்பெல்லாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து இருக்குது. எதனால் பேர்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து இந்த மாதிரி வந்து ரொம்ப கண்டினியூஸாக கத்துது, இல்லைனா வந்து வியர்டாக வந்து சவுண்ட் கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்கள் ரொம்ப முக்கியமாக வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இதுக்கு பின்னாடி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா நிறைய காரணங்கள் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து நமக்கு ரொம்ப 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 முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய காரணங்கள். ஸோ அதெல்லாம் பார்த்து தான் இந்த வீடியோ வந்து நம்ம ஸ்டார்ட்லேருந்து எண்டிங் முடிய பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எப்போயும் சொல்கிற மாதிரி ஸ்டார்டிங்லேயே ஒரு லைக் பண்ணிட்டு அப்படியே வீடியோ பார்க்க கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து பேர்ட்ஸ் வந்து தொடர்ந்து கத்திக்கிட்டே இருக்குது. ஸோ இப்படி இதுக்கு பின்னாடி வந்து என்ன ரீசன் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா, நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து ஃபைட் தான். ஸோ நீங்கள் வந்து ஒரு பேர்ட்ஸ் லைக் வந்து ஒரு கேஜில் வந்து ஒரு பேர் ஆஃப் பேர்ட்ஸ் வச்சுருந்தாலும் சரி, இல்லை காலனி ப்ரீடிங்னாலும் சரி, இல்லை வந்து பேர்ட்ஸ் வித் சிக்ஸ், ஸோ இந்த மாதிரி இருக்க பேர்ட்ஸ்னாலும் சரி, நீங்கள் எப்படி வச்சுருந்தாலும் அதுக்குள்ளே சண்டை அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ அது வந்து எவ்வளோ லவ்விங்கான பேராக இருந்தாலுமே வந்து ஒரு சின்ன சின்ன ஃபைட்ஸ்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கப்போ அந்த ஃபைட்டில் இந்த மாதிரி சவுண்டு வந்து வரதுக்கு வந்து நிறையா சான்ஸ் இருக்குது. இந்த மாதிரி வியர்டான சவுண்ட் இருக்கும். இப்போ நீங்கள் பட்ஜெட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சண்டை போடுறப்ப நமக்கே பயமாக இருக்கும். ஸோ அந்தளவுக்கு வந்து ஒரு மாதிரி ஸ்ட்ரேஞ்சாக ஒரு மாதிரி இரிட்டேட்டிங் நாய்ஸ் மாதிரி அது வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ இது வந்து பட்ஜெட்ஸ் மட்டும் கிடையாது, எல்லா பேர்ட்ஸும் காமன் தான். ஸோ இந்த மாதிரி வந்து மேல் ஃபீமேல்குள்ளே சண்டை இருக்கலாம். லைக் வந்து இல்லைனா வந்து மற்ற பேர்ட்ஸ் அந்த கேஜில் வந்து வேறு பேர்ட்ஸ் வந்தாலுமே வந்து இந்த மாதிரி சண்டை போடுறப்ப கண்டிப்பான முறையில் வந்து ஒரு எக்ஸ்ட்ரீமான லவுட் நாய்ஸ் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். அது அந்த சண்டை முடிகிற வரைக்குமே கத்திக்கிட்டே இருக்கும். அது 10 நிமிஷமாக இருந்தாலும் என்ன, 1/4 மணி நேரமாக இருந்தாலும் சரி, 5 நிமிஷமாக இருந்தாலும் அந்த சண்டை அப்படிங்கிறது வந்து முடிகிற வரைக்கும் கத்திக்கிட்டே இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் உங்களோட பேர்ட்ஸ் வந்து இந்த மாதிரி கத்துது அப்படிங்கிறப்ப வந்து அது ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, இல்லைனா வந்து சண்டை போடுது அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுட்டு நீங்கள் உடனே அந்த பேர்ட்ஸ் எங்கே வச்சுக்கிங்களோ அந்த இடத்துக்கு போயிட்டு அந்த சண்டையை தீர்த்தெல்லாம் விட வேணாம். அதிகமாக சண்டை போடுற பேர்ட்ஸ் அப்படிங்கிற வந்து எடுத்து நீங்கள் பிரித்து போட்டு கொஞ்சம் நாள் கழிச்சு திரும்ப நீங்கள் வந்து சேர்த்து போடலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணலாம். ஏன்னா வந்து சண்டை அப்படிங்கிறது வந்து நார்மலாக இருக்கிறதுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அது எக்ஸ்ட்ரீம் கேஸுக்கு போச்சுன்னா மாற்றி அடித்து செத்து போயிடும். ஸோ இதுவும் வந்து எக்ஸ்ட்ரீமாக நடக்கும். ஸோ அளவுக்கு வந்து சண்டை போடும். ஸோ அதனால் வந்து இந்த ஒரு ரீசன் வந்து பர்டிகுலராக வந்து நீங்கள் நோட்டீஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ரீசன் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா, இந்த மாதிரி பேர்ட்ஸ் வந்து கத்துறதுக்கு அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா ப்ரிடேட்டர். ஸோ இந்த ப்ரிடேட்டர்னால் எதுவும் கிடையாது. இந்த அணிலாக இருக்கட்டும், எலியாக இருக்கட்டும், பள்ளியாக இருக்கட்டும், எதுவாக வேணால் இருக்கட்டும், இந்த மாதிரி இருக்க ப்ரிடேட்டர்ஸ் எல்லாமே வந்து நம்மளோட பேர்ட்ஸோட கேஜ் கிட்ட நெருங்குது, இல்லைனா வந்து கேஜுக்குள்ளே போயிருச்சு அப்படிங்கிறப்ப வந்து தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காண்டி தப்பிக்கிறதுக்காண்டி பேர்ட்ஸ் வந்து ரொம்ப பயந்து இந்த மாதிரி வந்து கத்திக்கிட்டே இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் எப்போயுமே நோட்டீஸ் பண்ணாமல் விட்டுறக்கூடாது. சப்போஸ் வந்து இப்போ நான் வந்து மாடியில் வந்து கேஜ் வச்சுருக்கேன். ஸோ அப்படி இருந்தாலுமே எனக்கு வந்து இந்த சவுண்ட் அப்படிங்கிற வந்து கீழே கேட்டுச்சுன்னா நான் உடனே மேலே வந்து பார்த்துருவேன். ஸோ அந்த மாதிரி வந்து நீங்களும் இந்த மாதிரி சவுண்டு கேட்குதுன்னா உடனே நீங்கள் போய் உங்களோட கேஜை பார்க்கணும். நீங்களோட பேர்ட்ஸ் வந்து எங்கே வச்சுக்கணும் அதை போய் பார்க்கணும். ஈவன் அது வந்து நீங்கள் அவுட்டோரில் வச்சுருந்தாலும் வந்து வேறு ஏதாவது பெரிய பறவை கழுகு ஏதாச்சும் வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்ண வந்தாலும் சேம் இதே மாதிரி தான் வந்து கத்தும். ஸோ இதோட ஸ்டேஜ் வந்து எக்ஸ்ட்ரீம் என்ன ஆகும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நீங்கள் கண்டுக்காமல் விட்டுட்டிங்கன்னா பயந்து அந்த பேர்ட்ஸ் வந்து இறந்து போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து பேர்ட்ஸ் கத்துது, இல்லைனா தொடர்ந்து கத்திக்கிட்டே இருக்கு, இல்லைனா வியர்டாக சவுண்டு விடுது அப்படின்னா வந்து ரெண்டாவது ரீசன் அப்படின்னு நம்ம பார்த்ததுக்கு வந்து ப்ரிடேட்டர் தான். ஸோ இந்த மாதிரி ப்ரிடேட்டர் வந்து பூனையாக இருக்கலாம், நாயாக இருக்கலாம், அது நீங்கள் வீட்டில் வளர்க்குற பெட்ஸாக கூட இருக்கலாம், நீங்கள் வீட்டில் வளர்க்குற பூனையாக இருக்கலாம், நாயாக இருக்கலாம். ஸோ அதை பார்த்து கூட பேர்ட்ஸ் வந்து ரொம்ப பயப்படும். ஸோ அதனால் வந்து பேர்ட்ஸ் வந்து ரொம்ப பயந்து தன்னை காப்பாற்றிக்கிறக்காண்டியும் வந்து இந்த மாதிரி கத்தும். சம்டைம்ஸ் இதெல்லாம் வந்து பெரிய விஷயங்கள். ஸோ இது இல்லாமல் ஒரு எறும்போ கூட அதோட கேஜுக்குள்ளே போயிடுச்சு, இல்லைனா அதோட பாட்டுக்குள்ளே அதோட சிக்ஸை வந்து டேமேஜ் பண்ணுது, கடிக்குது, முட்டையை கடிக்குது அப்படின்னாலுமே வந்து அதை விரட்டுறது கூடவே வந்து பேர்ட்ஸ் வந்து இந்த மாதிரி வந்து சவுண்டு கொடுக்கும். ஸோ அதனால் வந்து சவுண்ட் அப்படின்னு வந்துட்டா அதுக்கான செகண்ட் ரீசன் இது தான். ஸோ இதுக்கும் வந்து நீங்கள் அட் அ டைம் போய் டக்குன்னு பார்த்து என்ன இருக்குது, வேறு ஏதாவது அனிமல்ஸோ இல்லை வேறு ஏதாவது ப்ரிடேட்டர் இருக்குது அப்படிங்கிற பார்த்து விரட்டி விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கேஜ் வந்து ஒரு சேஃபான லொக்கேஷனில் வைக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக நம்ம பார்க்க போகிற ரீசன் அப்படின்னு பார்த்தோம்னா இன்ஜுரிட்டிஸ்.
ஸோ இந்த இன்ஜூர் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அடிப்படுறது. ஸோ பேர்ட்ஸ் சப்போஸ் கேஜில் இருக்கிற கம்பியில் வந்து ஏதோ காலோ கீழோ ஏதோ மாட்டிக்கிச்சோ இல்லை வந்து இன்னொரு பேர்ட்ஸ் வந்து இந்த பேர்டை வந்து அடித்து ரத்த காயம் வர அளவுக்கு பண்ணிருச்சுனாலும் ரொம்ப ரொம்ப வியர்டாக கத்தும். அது மட்டும் இல்லாமல் அந்த வலியை வந்து தாங்க முடியாமல் கத்திக்கிட்டே இருக்கும் பேர்ட்ஸு. ஸோ இந்த மாதிரி இருக்கப்பையும் வந்து பேர்ட்ஸ் கத்துறதுக்கான ஒரு தேர்ட் மெயின் ரீசன் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த இன்ஜூரி. ஸோ இந்த மாதிரி வந்து அடிப்பட்ட பறவையாக இருந்தாலும் கத்திக்கிட்டே இருக்கும். ஸோ அதையும் வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். ஸோ ஓவரால் இந்த 3 ரீசனுக்கு தான் வந்து பேர்ட்ஸ் மோஸ்ட்லி வந்து நிற்காமல் அப்படியே கத்திக்கிட்டே இருக்குது, ரொம்ப நேரம் கத்திக்கிட்டே இருக்குன்னா வந்து இது 3 ரீசனுக்குள்ளே தான் வந்து மேக்ஸிமம் இருக்கும். ஸோ அதனால் எப்போனாலும் சரி உங்களை நீங்கள் வந்து பேர்ட்ஸ் வச்சுருக்கீங்கன்னா இந்த மாதிரி சவுண்ட் வந்து கண்டினியூஸாக வருதுன்னா உடனே போய் பார்த்துருங்க. அது எதுவுமே இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, பட் நீங்கள் அட்டென்ஷனாக நீங்கள் போய் பார்க்குறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். பேர்ட்ஸுக்கும் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். ஏன்னா வந்து நம்ம குரல் கொடுத்தா ஒருத்தையும் வராம்பா நம்மளை காப்பாற்றுறதுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து கிரியேட் ஆகும் உங்களுக்கு உங்கள் பேர்ட்ஸுக்கும். ஸோ அதனால் பேர்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சேஃபாக வந்து பார்த்துக்கோங்க. அது வந்து வியர்டாக சவுண்டு விடுது இல்லைனா வந்து கண்டினியூஸாக சவுண்டு கொடுத்துக்கிட்டே இருக்குன்னா இது எல்லா ரீசன்ஸ்லேயுமே வந்து கண்டிப்பாக ஏதாச்சும் ஒன்று இருக்கும். சப்போஸ் அப்படி இல்லைனாலும் வெளியே ஏதாச்சும் ஒரு பேர்டு வந்து கத்துது, லைக் வந்து சேம் இந்த இப்போ வந்து லவ் பேர்ட்ஸ் இருக்குன்னா வெளியே இருந்து ஏதாவது ஒயிலேருந்து ஏதாவது லவ் பேர்டோ இல்லை ஒரு காக்காவோ குருவியோ வந்து நின்று கத்துனாலுமே வந்து அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணும். இது வந்து ரேர் கேஸ் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கப்போ வந்து அதை ரெஸ்பான்ஸ் பண்ணுறதுக்குமே வந்து அது சேம் கத்தும். இதுக்கு வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள் அப்படின்னு பார்த்துட்டோம்னா நீங்கள் ஃபோனில் ஏதாச்சும் ஒரு பேர்ட்ஸ் கத்துற சவுண்ட் வைக்கிற மாதிரி வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை கேட்டு உங்களோட பேர்ட்ஸ் அதாவது வீட்டில் வச்சுருக்க பேர்ட்ஸ் வந்து ரியாக்ட் பண்ணி அதுவும் சவுண்டு கொடுக்கும். சேம் தான் நான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி வந்து வெளியே இருக்கிற பேர்ட்ஸ் கூட வந்து இன்ட்ராக்ஷன் பண்ணாலும் இந்த மாதிரி சவுண்டு கொடுக்குறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க. ஸோ இதில் இருந்தெல்லாம் வந்து நான் ப்ரிவென்ட் பண்ணணும், என்னோடய பேர்ட்ஸ் வந்து ஹாப்பியான ஒரு பிளேஸ் கொடுக்கணும் அப்படின்னா வந்து நீங்கள் வைக்கிறக்கூடிய கேஜோட லொக்கேஷன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ நீங்கள் எங்கே கேஜ் வைக்கிறீங்களோ அதுதான் வந்து உங்களோட பேர்ட்ஸோட சேஃப்டியை வந்து மென்ஷன் பண்ணும். ஸோ உங்கள் வீட்டில் இருக்கிறதுலே வந்து ஒரு சேஃபான பிளேஸில் வந்து வைங்க. அது அவுட்டோராக இருந்தாலும் சரி இன்டோராக இருந்தாலும் சரி அந்த இடத்துல வந்து இந்த பூனை இந்த மற்ற ப்ரிடேட்டருமே எதுவுமே வராத மாதிரி அக்சஸ் பண்ணாத மாதிரி ஒரு இடத்துல வந்து வைங்க. ஸோ அப்படி வச்சா மட்டும்தான் பேர்ட்ஸ் வந்து நிம்மதியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ரீடிங் ப்ராப்ளம்ஸ்லாம் வராமல் இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி ப்ரிடேட்டர்லாம் வருது அப்படின்னு தெரிஞ்சுட்டாலே வந்து பேர்ட்ஸ் பயந்துட்டு ஸோ நமக்கே சேஃப் இல்லை, நமக்கு சிக்ஸும் வந்தாலும் வந்து சேஃப் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் வந்து பேர்ட்ஸ் வந்து ப்ரீடும் ஆகாது, முட்டையும் வைக்காது, கடைசி வரைக்கும் அப்படியே தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் தான். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கிறதுக்கு வந்து கேஜை ஒரு சேஃபான லொக்கேஷனில் வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பேர்ட்ஸோட மென்டாலிட்டி அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் பேர்ட்ஸுக்கு வந்து டாய்ஸ் கொடுக்கலாம், அது கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து என்டர்டைன்மெண்ட்டாக வந்து நீங்கள் உங்களோட பேர்ட்ஸ் வச்சுக்கிட்டிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் வந்து உங்களோட பேர்ட்ஸ் வராது. உங்களோட பேர்ட்ஸும் வந்து சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கும். ஸோ ஓவரால் இந்த வீடியோவில் தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்ச மறக்காம வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு தான் இருந்தீங்கன்னா நம்மளோட சேனல் விஷன் பெட்ஸாபி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளோட இன்ஸ்டாகிராம், டெலிகிராம், ஃபேஸ்புக் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுத்தேன், ஃபஸ்ட் கமெண்ட் கொடுத்தேன், மக்கள் கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.